2 நாளுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு இந்த டிடபிள்யூஎஸ் கொடுத்தா ரெடி பண்ண சொல்லி கீழே போட்டதில் ரைட் சைடு ஒர்க் ஆகலான்னு சொன்னான். சரி நானும் கைட்டி பார்த்தேன். இந்தமாரி ஒரு சேஃப்டி பின் எடுத்து ப்ராப்பர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இல்லை பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒயர் மட்டும் ஜாயிண்ட் ஆயிருந்தது, ஆனால் மைனஸ் ஒயர் ஜாயிண்ட் ஆகலை பாருங்கள். இப்போ இதில் பேஸ்ட் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேஸ்ட் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு லெட்டு உரிக்கலாம். இப்போ எடுத்து அதில் பர்ஃபெக்டாக சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இப்போ அந்த இடத்துல தான் சால்ட்ரிங் பண்ணோம். நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதில் ஃபெவிக்விக் போட்டு வெட்டிக்கலாம் நல்லா ப்ராப்பராக. இப்போ பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் ரைட் சைடு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.